கூட்டணி கட்சி கவுன்சிலர் கோவை மாநகராட்சி மக்களுக்கு அநீதி இழைப்பதாக குற்றம் சாட்டியதால் கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் கம்யூனிஸ்ட் பெண் கவுன்சிலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாநகராட்சி விக்டோரியா மஹாலில் மாமன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இதில் கோவை முத்தண்ணன் குளம் பகுதியில் மாநகராட்சி சார்பில் புதியதாக உள் விளையாட்டு அரங்கம் என்று அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை தனியார் மூலம் பராமரிப்பதற்கு ஒப்பந்தம் கோருவது குறித்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் சாந்தி, கோவை மாநகராட்சி மக்களுக்கு அநீதி இழைப்பதாக தெரிவித்ததால் மாமன்ற கூட்டத்தில் திடீர் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.